வெல்கம் டு ஏஜே கிளாசிக் கிச்சன். இன்றைக்கி நம்ம கேரட் தயிர் பச்சடி ஒரு சவுத் இந்தியன் மீல்ஸ்க்கு சூப்பரான காம்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கேரட்டை தோல் சீவிட்டு துருவி எடுத்துருக்கேன். 1 கப்பு இருக்கும் கேரட்டை. இது கூட 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் 1/4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்கின சேர்த்து தாளித்து எடுத்துக்கலாம். துருவின கேரட்டில் இந்த தாளிப்பை சேர்த்துடலாம். இது கூட கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். வீட்டிலே எப்படி தயிர் பண்ணுறதுங்கிற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட டேஸ்டான கேரட் தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.